Hi everyone, welcome back to my channel. In the video la Biotique Advanced Ayurveda Bio Watercress Fresh Nourishing Conditioner. So idu pathi dhaan vandu paaka porom. So idu or conditioner romba or natural ingredient ana conditioner affordable price la ungalku vandu kedaikudhu. So even Biotique la nalla conditioner ungalku vandu irukku romba affordable ah irukum. Quantity ungalku neriya varum. So hair kum ungalku endha or டேமேஜும் உங்களுக்கு வந்துட்டு வராது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா கண்டிஷனர் வந்து ரொம்ப முக்கியம், போத் மென்னாக இருக்கட்டும் உமனாக இருக்கட்டும். ஸோ கண்டிஷனர் வந்து ஹேருக்கு வந்து இட்ஸ் இம்பார்ட்டன்ட் டு அப்ளை. டீனேஜர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கணும். பிகாஸ் அதுதான் உங்கள் ஷாம்பு அந்த ட்ரைனஸ் கொடுக்குறத வந்துட்டு இந்த கண்டிஷனர் தான் அதை போய் வந்துட்டு பேலன்ஸ் பண்ணும். இந்த ஹேரோட மாய்ஸ்சர் லெவலில் பேலன்ஸ் பண்ணி நல்லா உங்களுக்கு ஹேரை வந்துட்டு அந்த பழைய பிஹெச்சுக்கு உங்களுக்கு வந்துட்டு கொண்டு வரும், பிஹெச் பேலன்ஸுக்கு உங்களுக்கு வந்துட்டு. ஸோ இதனால் உங்களுக்கு ஹேர் வந்து நல்லா மாய்ஸ்சராக இருக்கும், ட்ரை அவுட் ஆகாது உங்களுக்கு வந்துட்டு. ஸோ அதனால் கண்டிஷனர் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி நான் இந்த பயோ வாட்டர்க்ரஸ் ஃப்ரெஷ் நவுரிஷிங் கண்டிஷனர், இது வந்துட்டு நல்ல ஒரு நவுரிஷிங் கண்டிஷனர், நல்ல ஒரு ஸ்லைட் நரிஷ்மெண்ட், எல்லா ஹேர் டைப்ஸும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி ட்ரை, டேமேஜ் அண்ட் கலர் ட்ரீட்டட் ஹேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இது வந்துட்டு. ஸோ நீங்கள் ஹேர் கலர் பண்ணுறீங்க அவங்களாம் இருந்துச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும். கலரை உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கும். ட்ரை டேமேஜ் ஹேரை கூட நல்லா நரிஷ் பண்ணி நல்ல ஒரு ஷைன் அண்ட் நரிஷ்மெண்ட் உங்களுக்கு வந்துட்டு கொடுக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 ml உங்களுக்கு வந்துட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 rupees. நான் ஆஃபரில் வாங்கும்போது 120, 125 அந்த மாதிரி வந்துச்சு. 115 நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. செல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ஐ திங்க் இட்ஸ் 3 years நினைக்கிறேன். இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு இதுவுமே 100% பொட்டானிக்கல் எக்ஸ்ட்ராக்ட் தான் உங்களுக்கு வந்துட்டு. நல்ல ஒரு பேரபன் ஃப்ரீ, சல்ஃபேட் ஃப்ரீ, நோ அனிமல் டெஸ்டிங் அண்ட் ஆல்சோ குரூயல்டி ஃப்ரீ ப்ராடக்ட் உங்களுக்கு, டெர்மடாலஜிக்கல் டெஸ்டர். ஸோ அதனால் சேஃப்டி உங்களுக்கு. இது ஆர்கானிக்லி பியூர் அண்ட் ப்ரெசர்வேட்டிவ் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு கண்டிஷனர். இது என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திஸ் நரிஷிங் ஃபார்முலா சில்கன்ஸ் அண்ட் ஸ்ட்ரென்தன்ஸ் ஹேர். எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்டாகவே நல்ல ஹேரை வந்து நான் வாஷ் பண்ணோமே, ஷாம்புக்கு பிறகு நான் போட்டுட்டு வாஷ் பண்ணோமே, நான் ஒரு 2 minutes இது வந்து ஹேரில் வச்சிருக்கோம். நல்லா சில்கன்ஸ் பண்ணிச்சு. ஹேர் வந்துட்டு ட்ரை அவுட் ஆகலை, எனக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எந்த ஹேரும் எனக்கு ஃபால் ஆகலை. யூஸ்வலி எனக்கு ஹேர் ஃபால் வந்துட்டு இருக்காது, பிகாஸ் நான் இன்டேக் வந்து நல்லா எடுத்துக்கிருவேன். ஸோ அட் டைம் ஹேரையும் நான் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறேன். அதனால் அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி லுக்கிங் பாடி அண்ட் ஷைன். ஸோ அதுவுமே கொடுக்குது. ஹேர் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா உங்களுக்கு அந்த பாடிங்கிறது இதுதான் ஃபுல்னஸ், நல்ல ஒரு ஷைனும் கொடுக்குது. அட் த சேம் டைம் வந்துட்டு நல்ல ஒரு பார்க்க அந்த ஹேரோட பாடி நல்லா இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா கலர் ஹேராக இருக்குது அப்படின்னா கீப் கலர் அண்ட் பெர்ம் இன் பிளேஸ். ஸோ நான் கலர் பண்ண மாட்டேன், கலர் பண்ணுறப்ப அது வந்துட்டு என்னன்னு சொல்லி தெரியும். ப்ரொடெக்ட் ஹேர் அகேன்ஸ்ட் என்விரான்மெண்டல் ட்ரைனஸ் அண்ட் டேமேஜ். ஸோ உங்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த பொல்யூஷன், டேட், அந்த சன் ஹீட், நீங்கள் அந்த ஹேர் ஸ்டைலர்ஸ், அந்த ஹீட்டிங் டூல்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த அதுலேருந்து வரக்கூடிய டேமேஜை கூட உங்களுக்கு இது வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுது. அண்ட் ஆல்சோ என்விரான்மெண்டல் ட்ரைனஸ் அண்ட் டேமேஜை கூட இது வந்துட்டு அதுலேருந்து கூட உங்கள் ஹேரை வந்து இது ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ நல்ல ஒரு நரிஷிங் கண்டிஷனர் உங்களுக்கு. நல்ல ஆஃப்டர் ஷாம்பு யூ ஹேவ் டு அப்ளை திஸ் கண்டிஷனர் அண்ட் லீவ் இட் ஃபார் 1 minute. நான் 2 minutesக்கு வச்சுக்கிறேன். நல்ல வாட்டரில் நல்லா மைல்டாக போட்டு ரொம்ப ரப் பண்ணாமல் நான் நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கிறேன். பாய்ஸும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிஷனர் வந்து இந்த பயோ வாட்டர் க்ரஷ்ங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிளான்ட், இந்த மாதிரி ஒரு பிளான்ட். ஸோ இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேரை வந்து நரிஷ் பண்ணுது. உங்களுக்கு ஹேரை வந்து நல்லா பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணாமல் நல்லா ஒரு டேமேஜ் ஃப்ரீ ஹேர் உங்களுக்கு வந்து கொடுக்குது. நல்லா உங்களுக்கு இன்டென்ஸாகவே ஹேரை வந்து பார்த்திங்கன்னா சில்கன்ஸ் பண்ணி நல்லா உங்களுக்கு ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்குது. ரொம்ப நல்ல ஒரு கண்டிஷனர் வந்துட்டு. நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ், நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்கான ரிலாக்ஸிங் சூத்திங் ஃப்ரேக்ரன்ஸ். நல்ல இந்த மாதிரி ஒரு க்ரீனிஷ் டெக்ஸ்சரில் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டார்க் க்ரீன் கலரில் தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஜெல் பேஸ்டாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு லேதரோ அது இதோ ஒன்றுமே வராது. நீங்கள் டேரெக்டாக அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உமனாக இருக்கிறீங்க அப்படின்னா ஸ்கேல்ப்லேருந்து எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை மிட்லேருந்து இதுவரை அப்ளை பண்ணிக்கலாம். பாய்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்கேல்ப்பில் அப்ளை பண்ணிட்டு நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க தரவா. ஸோ இதனால் நல்ல ஒரு ஜென்டில் கிளென்சிங் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனர், அஃபோர்டபுள் ப்ரைஸில் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுலேயுமே உங்களுக்கு நீம் பார்க் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. நிம்பு ஜூஸ், அப்புறம் வந்துட்டு டொமேட்டோ ஜூஸ், இந்த மாதிரிலாம் நிறைய உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ பயோட்டிக் ப்ராடக்ட்ஸ் எப்போவுமே உங்களுக்கு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட், உங்களுக்கு இந்த ஃப்ரீ ஃப்ரம் ஹார்ஸ் அண்ட் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல். இதில் டிஃப்ரெண்டான ஆயுர்வேதிக் இன்க்ரீடியன்ஸ் அண்ட் ஆயுர்வேதிக் பிளான்ட்லாம் எக்ஸ்ட்ராக்ட்லாம் இதில் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் க்ரெஸ்லாம் நான் பயோட்டிக்கால தான் நான் வந்துட்டு கேள்விப்படுறேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி இதை ஒரு ஷாம்பு நான் ரிவ்யூ கொடுத்துருப்பேன். அதோட இது கம்பைன் பண்ணி போடும்போது எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் அதர் ஷாம்போட ட்ரை பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். பயோட்டிக்லேயே டிஃப்ரெண்ட் ஷாம்பு இருக்குது, அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நல்ல ஒரு பேக்கேஜிங், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் நேரம் இருக்காது, கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் இருக்காது, வித்தின் a minute மறைஞ்சிரும். ஸோ ஹோப் ஐ திங்க் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல கண்டிஷன், அஃபோர்டபுள் ப்ரைஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you so much for watching. Take care, stay safe.